ஹாய் விவர்ஸ், மஸ்கட்னா என்ன நினச்சிட்ருப்பீங்க? வெறும் டெசர்ட்டு, மலை இந்த மாதிரி ட்ரையாகவே இருக்கும் அப்படின்னு தானே நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் மஸ்கட்டில் இப்படிலாம் நிறைய அழகான பிளேசஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த இடம் பேர் வந்து வாதி பின் காலி. வாதிங்கிறது வந்து ஆறுன்னு அர்த்தம். நாங்கள் வந்து ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சி வரவே இல்லை. நாங்கள் போனது வேற ஒரு இடம். நிறைய ரெயின் பெஞ்சதால் அங்கே வந்து அலோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அப்படியே வந்து திருப்பி விட்டாங்க. இந்த இடத்த வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனோம். போகும்போது இங்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போனோம். பட் அங்கே போக முடியாத காரணத்தால் நாங்கள் அப்படியே வந்து இந்த சைடு திரும்பிட்டோம். இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இவ்வளோ அழகான இடத்த மிஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்சோண்டு தண்ணி தான். ஆனால் இங்கே இருக்க மக்கள்லாம் எப்படின்னா, கொஞ்சம் தண்ணி இருந்தாலே அந்த இடத்துல ஒரு டென்ட்டை போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி வந்து ரொம்ப ப்ரீஷியஸ். ஸோ அவ்வளோதான். பாய்.